இப்போ நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இது வந்து சிட்டுக்குருவியோட முட்டைங்க. சிட்டுக்குருவி வந்து பார்த்திங்கன்னா, இந்த இடத்துல இருக்குது பாருங்கள். இந்த சைடு ஒரு ஓட்டை இருக்கா, அதே மாதிரி கம்பியில் இந்த சைடு ஒரு ஓட்டை இருக்குது பாருங்கள். அந்த ஓட்டையில் ஒயிட் கலராக தெரிகிறது சிட்டுக்குருவியோட முட்டை. மேலே 2 குருவியும் இருக்குது. அது வந்து முட்டை வச்சது உருண்டு கீழே வந்து உடஞ்சிருச்சு. எல்லா குருவியும் வந்து பார்த்திங்கன்னா கூடு கட்டிட்டு தான் முட்டை வைக்கும். ஆனால் இந்த குருவி என்னன்னு தெரியல, முட்டை வச்சுட்டு கூடு கட்டுது. அந்த கூடு கட்டுறதுக்கு கொண்டு வந்து வைக்கிற எல்லாமே அந்த கம்பியில் நிற்காம கீழேயே விழுந்துருச்சு. அதை பார்த்துட்டு சொன்னது பாப்பா தான் சொன்னான். அதனால் சின்னதாக ஒரு அட்டை பாக்ஸை கட் பண்ணி அந்த இடத்துல அப்படியே சொருவி விட்டு அந்த ஒரு முட்டையுமே எடுத்து அதில் வச்சுருந்தேன். இந்த குருவி அதுக்கு போகுமா போகாதாங்கிற ஒரு டவுட்டுமே எனக்கு இருந்துச்சு. ஆனால் ஒரு சைடு நம்பிக்கை இருந்துச்சு, அந்த முட்டையை விட்டுட்டு இது போகாது, குஞ்சு பொரித்து அந்த குஞ்சு அந்த குழந்தைங்கள கூட்டிகிட்டு தான் போகுங்கிற ஒரு சைடு எனக்கு நம்பிக்கையும் இருந்துச்சு. அதுக்கப்புறம் 2-3 டைம் ஏறி ஏறி பார்த்துச்சு. அதுக்கப்புறம் போய் அதில் செட் ஆயிருச்சுங்க. மறுநாள் வைக்கிற முட்டையும் பார்த்திங்கன்னா அதேமாதிரி கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. இப்போ குருவியோட வால் தெரியுது பார்த்தீங்களா, இந்த இடத்துல குருவி போகிறதுக்காக அந்த அட்டை பாக்ஸில் ஒரு சைடு கேப் வச்சுருந்ததில் ஒரு முட்டை உருண்டு உளுந்து உடஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அந்த அட்டை பாக்ஸையும் குருவி இல்லாத டைமாக பார்த்து எடுத்துகிட்டு எந்த சைடுமே ஓப்பன் இல்லாமல் அப்படியே ஒரு அட்டை பாக்ஸை சொருவி அது கொண்டு வந்து வச்சதை எல்லாமே அது உள்ளேயே வச்சுட்டேங்க. ஃபஸ்ட் நாள் வச்சது நான் ஒரு முட்டை, 2வது நாளும் முட்டை உடஞ்சிருச்சு. 3வது நாள் பார்க்கும்போது 3 முட்டை இருக்குது. அந்த ஒரு முட்டையோட 2 முட்டை எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு. அதுக்கு அடுத்த நாள் பார்க்கும்போது 5 முட்டையாக இருக்குது. அது என்னடா மேஜிக் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. சரி, ஓகே, நல்லபடியாக வந்து கூடு கட்டி அதில் முட்டையும் வச்சு இப்போ அடை காத்துக்கிட்டு இருக்குது. குஞ்சு பொரிச்சதுக்கப்புறம் வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக எடுத்து ஷேர் பண்ணுறேன்.